ஏன் நண்பா வெயில் கொளுத்துது இல்ல நாக்கு வறண்டு வரக்காஞ்சு எனக்கு ஏதாச்சும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பா எப்ப வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா முடியாதுடா. ஏப்பா அப்படி சொல்ற? 2 பேரா மாமி? இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சு. ஓடாரா நீ டேய் நீ எங்க போனாலும் விட மாட்டேன்டா உனக்கு ஏய் நில்றா ஏய் நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன் எந்த ஜில்லாவுக்கு போனாலும் உன்னை விட மாட்டேன்டா என்ன இந்த புக்குல டிராப் பண்றீங்களா? ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. நீங்க யாரோ எவரோ யார் ஒத்தவில்லையோ லெப்டியா இருக்கிற நீ தான்டா